தரமாக இருக்குது ப்ரோ. வேற லெவலில் இருந்துச்சு ப்ரோ. அவ்வளோ வெறுவெறுப்பாக இருந்துச்சு. ஆக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா தான் ப்ரோ இது. குறை சொல்கிறது எல்லாத்தையுமே இல்லை. ஃபேமிலியாக பார்க்கலாம், நல்லா இருக்கு. திமுகவின் வெற்றியாட்சி சாதனைகளை பேரணியாக சென்று கருணாநிதியின் ஓய்விடத்தில் காணிக்கையாக்கும் வாய்ப்பு இந்த ஆண்டு அவரது நினைவு நாளில் அமைந்துள்ளது என முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 4ஆம் ஆண்டு நினைவு தினம் வரும் 7ஆம் தேதி அனுசரிக்கப்படுகின்றது. இதையொட்டி கட்சி தொண்டர்களுக்கு முதல்வர் நேற்று எழுதியுள்ள கடிதத்தில் இயக்கத்தை வழிநடத்தவும் தமிழகத்தின் முன்னேற்றத்துக்கான திட்டங்களை முறையாக செயல்படுத்தவும் பேராற்றலாக விளங்கும் முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி 4ஆம் ஆண்டு நினைவு தினம். ஒவ்வொரு நொடியும் அவர் நம் நினைவிலேயே நிறைந்திருக்கின்றார். நம் ஆட்சியின் மகத்தான சக்தியாக விளங்குகின்றார். அண்ணா மறைவுக்கு பின்னர் ஆண்டுதோறும் அவர் நினைவு நாளான பிப்ரவரி 3ஆம் தேதி தொண்டர்கள் பங்கேற்புடன் அமைதி பேரணியை வழிநடத்தி செல்வது கருணாநிதியின் வழக்கம். அண்ணா வழி பயணித்த கருணாநிதியின் நினைவை போற்றும் வகையில் அவரது 1ஆம் ஆண்டு நினைவு தினத்தன்று என் தலைமையில் அமைதி பேரணி நடந்தது. அடுத்த 2 ஆண்டுகள் கொரோனா காரணமாக அமைதி பேரணி நடக்க வாய்ப்பில்லாமல் போனது. தேர்தல் களத்தில் அனைவரும் ஒருங்கிணைந்து களப்பணியாற்றி மக்களின் அன்புடனும் ஆதரவுடனும் திமுகவை அமர வைத்துள்ளோம். 10 ஆண்டுகளாக இருண்டு கிடந்த தமிழகத்தை விடியல் செய்தோம். பல்வேறு துறைகளில் இந்தியாவுக்கே முன்னோடியான மாநிலமாக உயர வைத்துள்ளோம். அத்தகைய வெற்றியையும் சாதனையும் பேரணியாக சென்று கருணாநிதியின் ஓய்விடத்தில் காணிக்கையாக்கும் வாய்ப்பு இந்த ஆண்டு அவரது நினைவு நாளில் அமைந்துள்ளது. திமுக சார்பில் அண்ணா அறிவாலய வாயிலில் அண்ணா சிலைக்கு அருகில் கருணாநிதியின் சிலை அமைத்தோம். தமிழக அரசின் சார்பில் சென்னையில் இதய பகுதியில் உயிர்ப்புமிக்க சிலையை அமைத்திருக்கின்றோம். ஓமத்தூர் வளாகத்தில் அமைந்துள்ள இந்த சிலையில் இருந்து தொடங்கி கருணாநிதி நினைவிடம் வரை ஆகஸ்ட் 7ஆம் தேதி அமைதி பேரணி நடைபெற உள்ளது. என் தலைமையில் நடக்கும் பேரணிக்கு பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர் உள்ளிட்ட திமுக முன்னணியினரும் தொண்டர்களும் பெருந்திரளாக பங்கேற்க இருப்பதை சென்னை மாவட்ட செயலாளர் அறிக்கையாக வெளியிட்டுள்ளார். தலைநகர் சென்னை மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் கருணாநிதியின் உயிரோட்டமான சிலைகள் அமைந்துள்ளன. அந்த ஊர்களில் கருணாநிதி சிலைக்கு கட்சியினர் மாலை அணிவித்து அமைதி ஊர்வலம் நடத்தலாம். இனிமேல் சிலை அமைய உள்ள ஊர்களில் திமுக அலுவலகத்தில் கருணாநிதியின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வணங்கலாம். ஆட்சியின் மாட்சிக்கு சாட்சியம் கூறும் வகையில் தொண்டர்களின் செயல்பாடுகள் அமைய வேண்டும். தமிழகத்தின் எதிரிகளுக்கும் அவர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் விலை போகும் கூலிகளும் என்னதான் கதறினாலும் கருணாநிதியின் புகழை சிறிதும் மறைக்க முடியாது என்பதை உணர்த்தும் வகையில் நினைவேந்தல் நிகழ்வுகள் அமையப்படும். இவ்வாறே முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க. 10X Express சேனல் பண்ணுங்க. பெல் பட்டனை